நீங்க ஸ்லோகங்கள்லாம் படிச்சேலாம் மாதாஜி? படிச்ச மாத்தே ஆச்சு. ஒன்னும் டிஸ்டர்பன்ஸ் இல்லையே இன்னைக்கு? ஒன்னும் டிஸ்டர்பன்ஸ் இல்ல மாத்தே. சூப்பர். ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கரெக்டா 6 மணிக்கு லைவ் போயிடும். சுரேஷ் பிரபுஜி இருக்கேளா? ஹரே சுரேஷ் கிருஷ்ணா, பிரபு. ஹரே கிருஷ்ணா, ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சுரேஷ் பிரபுஜி உங்களை ஹோஸ்ட் ஆகிட்டேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணம்மா சேதுலட்சுமி மாதாஜி. கமலா மாதாஜி நான் லீவ் பண்ணிக்கிட்டுமாம்மா? எஸ் எஸ் ஓகே மாதாஜி. நீங்க இதை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கோங்க குரூப்புக்கு. எஸ் பார்த்து ப்ளீஸ். Hare Krishna devotees, Sri Sri Radha Govinda ISKCON Mangalore. Warm welcome to today's Bhagavad Gita session. இன்னைக்கு நாம் 11 அத்தியாயம் விஸ்வரூப தரிசன யோகம் பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நேத்திக்கு பார்த்த 10வது அத்தியாயம் விபூதி யோகத்தின் சுருக்கம் பார்க்கலாம். சுரேஷ் பிரபுஜி கேட்கறதா? கேக்குறது பிரபுஜி, கேக்குறது. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. இதை புரிந்து கொள்ள ஞானத்தை வேண்டி நாம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் ஆச்சாரியிடம் நாம் பிரார்த்தனை செய்வோம். பிரணத்தி போடுறீங்களா? நெக்ஸ்ட் பேஜ் ஸ்க்ரால் பண்ணுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवं च श्रीरूपं साकरजातं सगगण रघुनाथं विदं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादं सगगण ललिता श्री विशाखां विदां च हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानु सुधा देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण हिताय च जगत्किताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महादान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नामने गौरद्विषे नमः. गुरवे गौरचंद्रे चंद्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओम विष्णुपादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमदी भक्ति वेदांत स्वामी इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे पंचतत्त्वमहं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताग्यं नमामि भक्तशक्तिं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद. हरे எல்லாரும் சேர்ந்து 3 தடவை சொல்வோம் மகா மந்திரத்தை. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. 10th chapter number இப்ப சுருக்கம் பார்ப்போம். பத்தாவது சாப்டர் விபூதி யோகத்துல ஸ்லோகம் 1-7 வரைக்கும் கிருஷ்ணர் அறியப்படாதவர் அனைவருக்கும் ஆதாரமானவர்னு சொல்றாரு. 8-11 வரைக்கும் தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம் சொல்றார். 12-18 வரைக்கும் அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கிறான். 19-42 வரைக்கும் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கிறார்.
ஓகே. கிருஷ்ணர் அறியப்படாதுங்க நம்ம பார்த்தோம், அவருடைய எக்ஸ்பேன்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தோம், 14 பிளானட்டரி சிஸ்டம்லாம் பார்த்தோம். வெரி டிஃபிகல்ட் டு அண்டர்ஸ்டாண்ட். ஒரு சின்ன விஷயம் கூட நான் ஐ வாண்ட் டு மீன்ஸ் அந்த ஒரு ஒரு இன்சிடென்ட் ஞாபகம் வர்றது. அவர் பிறந்திருந்தப்ப கூட கையெல்லாம் 4 கையை வச்சிருந்து சதுர்புஜம் வச்சிருந்து சங்கு சக்கரம்லாம் வச்சிருந்து பெரிய ரூபத்துல பிறந்தார். அப்ப அவ அம்மாவே தேவிகை ரிக்வெஸ்ட் பண்ணா, கம்சன் வந்துருவான்ப்பா, நான் எப்படி நான் உன்னை ஒழிச்சு வைப்பேன், சின்ன குழந்தையா மாறினேன், டக்குன்னு மாறிட்டாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா பக்தி பண்றாரோ இல்லையோ அவளுக்கு எல்லாருக்குமே அவசியமான அத்தியாவசியமான காத்து நீர் வெளிச்சம் குளிர் எல்லாமே பகவான் கொடுத்துட்டு இருக்காரு. அதனால அவர் எல்லாருக்கும் சமமானவர்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதுலயும் பாத்தீங்கன்னாக்கா பக்தர்னா ரொம்ப விசேஷமாவே அவர் ரொம்ப ஸ்பெஷலாவே கவனிச்சுக்கிறாருங்கிறத நம்ம இந்த 3-4 கதை பார்த்தோம். அதுல வந்து சொல்றேன், திரௌபதியோட பார்த்தோம், அங்க வஸ்திரம் கொடுத்தார், துருவனுக்கு வந்து ஞானத்தை கொடுத்தாரு. அதே மாதிரி இவ பிரகலாதருக்கும் அவர் வயிற்றுல இருக்கிறப்பே அந்த ஃபுல்லா ஞானத்தை கொடுத்தாரு. சுதாமாவுக்கும் நிறைய ஹெல்ப் பண்ணிருந்தாங்க நம்ம பார்த்தோம். ரெண்டாவது வந்து தூய பக்தி கீதையின் சாராம்சம்னு சொல்றாரு, 8ல இருந்து 11 வரைக்கும். அதை நான் just அது பார்க்கலாம் என்னன்ட்டு. அகம் சர்வஸ்ய பிரபு மத்த சர்வம் பிரவர்த்ததே இது மாத்வ பஜந்தே மாம் புதா பாவ சமன் வித்தகா. ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே, என்னிடம் எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதே பூர்வமாக என்னை வழிபடுகின்றனர் அப்படிங்கிறாரு. 9வது ஸ்லோகத்தை என்ன சொல்றாருன்னா, மச்சித்த மத்கத பிராண போதயந்த பரஸ்பரம் கதயந்த மாம் நித்தியம் துஷ்யந்தி ச ரமந்தி ச. எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கியுள்ளன. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒவ்வொருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர் சொல்லியிருக்காரு. இந்த எக்ஸாம்பிள் நம்ம பிரபு பதவே அவர் வாழ்க்கையே தியாகம் பண்ணி அர்ப்பணம் பண்ணி எல்லாரும் இந்த உலகத்துக்கே ஹெல்ப் பண்ணிருக்காரு, பக்திங்கிறத கொண்டு வந்திருக்காரு. 10வதுல என்ன பார்க்கலாம், தேசாம் சதத யுக்தா நாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏன் மாம் உபயாந்தி தே. எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையராது ஈடுபட்டவர்களுக்கு என்னிடம் வந்து அடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகிறேன். நான் துருவனுக்கு அவர் ஞானத்தை கொடுத்தாரு, அது ஒரு எக்ஸாம்பிளா நம்ம பார்க்கலாம். 11வது ஸ்லோகம் என்ன சொல்றாரு, தேசாம் ஏவானுகம் பார்த்தம் அகம் அஜ்ஞானஜம் தம நாஷ்யாம் யாத்ம பாவத்தோ ஞான தீபேன பாஸ்வதா. அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்களது இதயத்திற்குள் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் என்னும் சுடர்விடும் தீபத்தால் அழிக்கிறேன் அப்படிங்கிறாரு. இதுக்குதான் பார்த்தோம், சுகர் வந்து பரிசயத்துக்கு வந்து அந்த ஞானத்தை கொடுத்தாரு. 7 நாள்ல அவர் மோட்சத்தை சிரவணம் பண்ணியே மோட்சத்தை அடைஞ்சுக்கிறாருன்னு நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்சநிலையை ஏற்றுக்கொள்கிறான். 12ல இருந்து 18 வரைக்கும் என்னன்னு பார்க்கலாம். அர்ஜுனர் கூறினார், நீரே பரம்பிரம்மன், உன்னத இருப்பிடம் மிகவும் தூய்மையானவர், பரமசத்தியம். நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதி தேவர், பிறப்பற்றவர், மிக பெரியவர். உண்மை பற்றிய இந்த உண்மையினை நாரதர், அசித்தர், தேவலர், வியாசர் போன்ற மிகச் சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். இப்போது நீயே இதனை எனக்கு அளிக்கிறீர் அப்படின்னு சொல்றாரு. இந்த ஜட உலகத்திலிருந்து புறப்படும் போது பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் தனது நெருங்கிய நண்பர் உத்தவருக்கு என்ன கொடுத்தாருங்கிறது, உத்தவ கீதையை கொடுத்திருக்காருங்கிறத நம்ம பாக்குறோம். கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என்று நான் உண்மையாக ஏற்கிறேன். பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்தித்துவத்தை அறிய முடியாது. உத்தம புருஷரே,
அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உம்மை அறிவீர், வேற யாரும் அறிய முடியாதுன்னு சொல்றாரு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும், நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகிறேன். ஆனால் நான் முக்கியவற்றை மட்டுமே கூறப்போகிறேன். ஏனெனில் அர்ஜுனா, எனது வைபவங்களோ எல்லையற்றவை. அவருடைய வைபவங்களை சொல்ல போறாரு இப்போ. சொல்றாரு இல்லையா, ஆதித்யாஸ்ல நான் விஷ்ணுவா இருக்கிறேன், வானத்தில் ஒளி பறவை சூரியனா இருக்கிறேன், வாழ்க்கை சக்தியில உயிரினங்களா இருக்கிறேங்கிறாரு, பெருங்கடல்ல நீர்நிலையில பெருங்கடலா இருக்கேங்கிறாரு, தேவரிஷியில நாரதரா இருக்கேங்கிறாரு. எக்ஸாம்பிள்ஸ் தான் நானும் சொல்றேன். மனிதர்கள்ல மன்னனா இருக்கேங்கிறாரு, நீர் தெய்வங்கள்ல வருணனா இருக்கேங்கிறாருக்கா, இது மிருகங்கள்ல சிங்கமா இருக்கேங்கிறாரு, எழுத்துக்கள்ல ஆவா இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு, ஏமாற்றுவர்கள சூதுவா நானே இருக்கேங்கிறாரு. மேலும் அர்ஜுனா, இவை எல்லா உயிரினங்களும் உற்பத்தி செய்யும் விதையும் நானே, அசைபவை மற்றும் அசையாத விதத்தில் நான் இன்றி இருக்கக்கூடது ஒன்றும் இல்லை. எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக சக்தி தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. நான் உன்னிடம் கூறிய அனைத்தும் ஒரு விரிவான வைபவங்களின் ஒரு உதாரணமே அப்படின்னு பகவான் சொல்றாரு. நம்ம இது கூட பார்த்தோம், மார்கண்டேய அந்த கதையை கூட கேட்டோம். மார்கண்டேயர்னா அவர் வயிற்றுக்குள்ள பிரளயம் வந்து அவர் வயிற்றுக்குள்ள போனதுக்கு அப்புறம் ஹி ஃபீல் சோ சேஃப். இதே எல்லாமே அவர் வயிற்றுக்குள்ள போயிடுச்சு, அதனால நம்ம மரணம் வந்தா கூட பயப்படணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிறாரு. ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறிய அம்சத்தின் மூலமாகவே நான் இந்த பிரபஞ்சத்தை முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகிறேன் அப்படிங்கிறாரு பகவான். ஹரே கிருஷ்ணா. இது முடிஞ்சு போச்சு. இப்ப 11வது அத்தியாயம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது ஸ்லோகம் வாசிக்கிறேன். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமக. ஸ்ரீமத் பகவத்கீதா அத ஏகாதசோத்தியாய விஸ்வரூப யோக. இதுல வந்து என்ன சொல்றாருனாக்கா, 11ல இருந்து 1ல இருந்து 4வது ஸ்லோகம் வரைக்கும் பகவான் ரிக்வெஸ்ட் பண்றாரு, உங்களுடைய விஸ்வரூபத்தை காட்டுங்க அப்படின்னு கேட்கிறாரு. அஞ்சுல இருந்து 8 வரைக்கும் பகவான் கிருஷ்ணர் தனது உலகளாவிய வடிவத்தை விவரிக்கிறார். 9ல இருந்து 14 வரைக்கும் உலகளாவிய வடிவத்தின் அர்ஜுனனின் பார்வை. 15ல இருந்து 31 வரைக்கும் அர்ஜுனனின் உலகளாவிய வடிவத்தின் அனுபவத்தை சொல்றாரு. 32ல இருந்து 34 வரைக்கும் பகவான் கிருஷ்ணரின் பதில். 35ல இருந்து 46 வரைக்கும் அர்ஜுனனின் ஜெபங்கள். 47ல இருந்து 55 வரைக்கும் கிருஷ்ணரை பார்க்க தூய பக்தி தேவைன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். 55 ஸ்லோகங்கள் இருக்கு. 1ல இருந்து 4 வரைக்கும் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். நம்ம பாருங்க, விஸ்வரூப தரிசனம் அண்டு மன கட்டுப்பாடு, அண்டத்தின் உண்மையும் வாழ்க்கையில் பாடங்களும். அடுத்த ஸ்லைடு போடுங்க பிரபுஜி. நான் படிச்சிருக்கேன். அர்ஜுனன் கூறினான், ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளீர். இதுக்கு முன்னாடி கொடுத்தாரு எல்லா ரகசியம் சொல்லியிருக்கேன். குஹ்ய வித்யா இந்த ரகசியத்தை நம்ம லாஸ்ட் சாப்டர்ல பார்த்தோம் இல்லையா? குஹ்ய வித்யா பார்த்தோம், பரமம் பவித்ரம்ட்டு. தங்களது இத்தகு அறிவுரைகளை கேட்டதால் இப்போது எனக்கு மயக்கம் தெளிந்து விட்டது. தாமரை கண்களை உடையவரே,
ஒவ்வொரு உயிர் வாழ்வின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்ட நான் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். உத்தம புருஷரே, உன்னத உருவே, நான் தாங்களை தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கிறேன் என்ற போதிலும் தங்களை பற்றிய தங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்து உள்ளீர் என்பதை நான் காண விரும்புகிறேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண ஆவலாக உள்ளேன் அப்படிங்கிறாரு அர்ஜுனன். உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால் எம்பெருமான எல்லா யோக சக்திகளின் இறைவனே, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டியர்களும் அப்படின்னு கேட்கிறாரு. இப்போ பகவான ஸ்ரீ கிருஷ்ணனை பத்தி பகவானுக்கு அர்ஜுனுக்கு தெரியாதான்? நன்னா தெரியும். ஏன் அப்படி கேட்கிறாரு அப்படின்னாக்க நமக்கெல்லாம் தெரியணும் அப்படிங்கிறதுக்கோசரம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னால பார்க்க முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சேன்னா கொடுங்கன்னு எவ்வளவு பணிவா பேசுறாரு. ஏன்னா சரணாகதி அடைஞ்சு இப்ப புரிஞ்சு போச்சு அவருக்கு. கிருஷ்ணன் வந்து நம்ம கூட உட்காந்து சாப்பிட்ட ஒரேடியா தூங்கின கிருஷ்ணன் கிடையாது, ஒரு பகவான் அவர் புரிஞ்சு போச்சு. என்ன 8வது ஸ்லோகத்தில் இல்லையா? ஆனால் உன்னுடைய தற்போதைய கண்கள் என்னை நீ காண முடியாது. எனவே நான் உனக்கு திவ்யமான கண்களை தருகிறேன். எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார்ன்னு ஸ்ரீகிருஷ்ண பகவான் சொல்றார். அடுத்த ஸ்லைட் போடுங்க பிரபுஜி. அர்ஜுனன் வேண்டுகோள், எதிர்காலத்தின் பாதுகாப்பு. அர்ஜுனன் தனக்காக கேட்கவில்லை, கடவுள் என்று சொல்லிக் கொள்ளும் புலிகளை இனம் காணவே விஸ்வரூபத்தை காட்டுகிறார். சாதாரண மனித கண்களால் இறைவனை காண முடியாது, திவ்ய திருஷ்டி அவசியம் அப்படிங்கிறாரு. நம்ம கிட்ட வந்து யாராவது பகவான் இன்னைக்கு எவ்வளவு பேர்லாம் சொல்லிட்டு இருக்கு, அவகிட்ட நம்ம கேட்கலாம், விஸ்வரூபத்தை காட்டு, அப்பதான் அவளுக்கு புரியும் நம்ம பொய் சொல்லியிருக்கோம்னு சொல்லிட்டு. இல்லைன்னா நம்ம எல்லாரையும் நம்பிடுறோம் அந்த கலிகாலத்துல. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரித்தாவின் மகனே, எனது அன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தின் எனது வைபத்தை இப்போது காண்பாயாக அப்படிங்கிறாரு. பாரதர்களில் சிறந்தவனே, ஆதித்தர்கள், வசுக்கர்கள், ருத்ரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரும் இங்கே பார். இதற்கு முன் யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களை பார். அப்படி விஸ்வரூபம் எடுத்திருக்காரு. இந்த கீழே இருந்து தரையில இருந்து மேல ஆகாசம் ஃபுல்லா பரவி இருக்காரு. எவ்வளவு ஒரு சர்ப்ரைஸா இருக்கு, அதிர்ச்சி பயமாவும் இருக்கு அவருக்கு பாக்குறதுக்கு. யோசனை பண்றதுக்கே பயமா இருக்கு நமக்கு. சின்ன ஒரு சூரியன்லயே நம்ம பார்க்க முடியல, 10,000 கோடி சூரியன்கள் வந்த மாதிரி இருக்கு. அந்த விஸ்வரூபத்தில் அநேக கண்களையும் அநேக வாய்களையும் அநேக அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டான். பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்களால் பல்வற்றை தாங்கியிருந்து தெய்வீகமான மாலைகளையும் அடைகளையும் அணிந்திருந்த அவரது உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருட்கள் பூசப்பட்டிருந்தது. அனைத்திற்கும் அற்புதமாக பிரகாசமாக எல்லையற்றவராக எங்கும் பரவி காணப்பட்டது. ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அந்த பரம புருஷருடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். அச்சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களை பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்துல அதனால காண முடியுது. உலகத்துல இருக்கிற எல்லாமே சொல்றாரு, எல்லாருமே இருக்கு. அவர் வந்து எல்லா தேவர்களை, இயற்கையில இருக்கிறது எல்லாமே அவருடைய பாடியில காண முடியுது அப்படின்னு சொல்றாரு. பின்னர் வேப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர்கூச்செறிய சிரமம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளுடன் பிரார்த்தனை செய்ய தொடங்கிறார். அர்ஜுனன் கூறினான், எனது அன்பிற்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கிறேன். தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவர், சிவபெருமான், பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்களை நான் காண்கிறேன். உலகத்தின் இறைவனே, விஸ்வரூபமே, நான் உமது உடலில்
பற்பல கைகளும் வாய்களும் வயிறுகளும் கண்களும் எல்லையற்று எங்கும் பரவி இருப்பதை காண்கிறேன். அந்த உம்மில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவையோ காண முடியவில்லை. அவ்வளவு பெருசா ஃபுல்லா பரவி இருக்கார் வானம் முழுக்க. அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்து விட்டு எரியும் தொகுப்பினை போன்று எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. இருப்பினும் பற்பல மகுடங்கள், கதைகள் மற்றும் சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகின்றது. அறிய வேண்டியவற்றில் முதன்மையானவர் நீரே. எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரமும் நீரே. நீர் அழிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள். இதுவே எனது அபிப்பிராயம் அப்படின்னு அர்ஜுனன் சொல்றார். தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து உம்மில் புகுந்து கொண்டுள்ளனர். அவர்களில் சிலர் மிகவும் அச்சமுற்று கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்கின்றனர். மகாரிஷிகளும் சித்தர்களும் அமைதி என்று கதறியபடி வேத மந்திரங்களை பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். பார்க்கிறோம். வலிமையான புஜங்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு தேவர்கள் உட்பட உலகிலுள்ள அனைவரும் குழம்பியுள்ளனர். அவர்களைப் போலவே நானும் குழம்பியுள்ளேன். எங்கும் நிறைந்த விஷ்ணுவே, வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள், சிறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விசாலமான கண்களுடன் உம்மை நான் காணும்போது என் மனம் பயத்தினால் குழம்புகின்றது. எனது மனத்தின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் இயலாது அப்படிங்கிறாரு. தமது கூட்டத்தை சேர்ந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரன், எல்லா புத்திரர்களும், பீஷ்மர், துரோணர், கர்ணர் மற்றும் நமது முக்கிய வீரர்களும் உம்முடைய வாய்களுக்குள்ளே விரைந்து நுழைகின்றனர். அவர்களில் சிலர் உமது பற்களுக்கிடையே நசுக்கப்படுவதையும் நான் காண்கிறேன் அப்படிங்கிறாரு அர்ஜுனன். இன்னும் போரே ஸ்டார்ட் ஆகல, அதெல்லாம் ஆல்ரெடி முடிச்சிட்டேன், நான் எல்லாரையும் ஆல்ரெடி கொண்டுட்டேன், சும்மா நீ பேருக்கு வந்து சண்டை போட்டுப்போ அப்படின்னு சொல்றார் பகவான். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், காலம் நான் என. அவர் பயந்து போச்சு. நீங்க யாருன்னு கேக்குறாரு. எனக்கு சர்ப்ரைஸா இருக்கு, பயமா இருக்கு பார்த்துட்டுன்னு சொல்லிட்டு, நீங்க யாரு, நான் உங்க கூடயே விளையாண்டா நீங்க ஃப்ரெண்ட் இல்லாத மாதிரி இருக்கே, இப்படி எவ்வளவு ஐஸ்வர்யத்தை பாக்குறேனே அப்படின்னு அவர் பயந்து போய் கேட்கற, நீங்க யாருன்ட்டு. அப்ப அவர் சொல்றாரு, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், காலம் நான் உலகங்களை அழிப்பவற்றில் மிக பெரியவன். எல்லா மக்களையும் அழிப்பதற்காகவே நான் வந்துள்ளேன். உங்களை தவிர, பாண்டவர்களை தவிர இரு தரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவார் அப்படிங்கிறாரு. எனவே எழுந்து போரிட தயாராகு. உனது எதிரிகளை வென்று புகழுடன் வளமாக அரசனை அனுபவிப்பாயாக. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். எனவே சத்திய சாட்சியாக பொருள் கருவியாக மட்டுமே செயல்படுவாயாக அப்படின்னு சொல்றாரு. விஸ்வரூபம் எல்லாம் ஒன்றில், எல்லையற்ற முகங்கள், கண்கள் மற்றும் ஆயுதங்கள், பிரம்மா, சிவன் மற்றும் அனைவர் தேவர்களும் தன்னுள் கொண்டுள்ளது. பார்க்க பரவசமாகும், அதே சமயம் அச்சமூட்டுவதாகவும் அமைந்திருக்கிறதுன்னு சொல்றாரு. இந்த அடுத்த ஸ்லைட் போடுங்க பிரபுஜி. சொல்லிருப்பாங்க. புருஷோத்தமன முழுமுதற் கடவுள் கூறினார், காலம் நான் உலகங்களை அழிப்பதில் மிக பெரியவன். அடுத்த ஸ்லோகம் போடுங்க. நான் காலம் உலகை அழிப்பவன். லோகா சமஹர்த்தும் இக பிரபித்தோ. நதிகளை கடல்களை நோக்கி செல்வது போல வீறு
கொண்ட வீரர்கள் என் வாய்க்குள் செல்கிறார்கள் அப்படிங்கிற பாரு, நெருப்பு அதுக்குள்ள எல்லாம் போறான். அடுத்த ஸ்லைடு போடுங்க பிரபுஜி. எனவே எழுந்து போரிடு. அடுத்த ஸ்லைடு போடுங்க. நிமித்த மாத்திரம் பவ. இவர்கள் ஏற்கனவே என்னால் கொல்லப்பட்டு விட்டார்கள். நீ கருவியாக மட்டுமே செயல்படு. நிமித்த மாத்திரம் என்ற கருவியா மாத்திரம். வெற்றிக்கான புகழை நீ எடுத்துக்கொள் அப்படிங்கிறாரு. அடுத்த ஸ்லைட் போடுங்க பிரபுஜி. சிறந்த கருவியாக மாறுவது எப்படி? ஒரு கருவி கூர்மையாகவும் சுத்தமாகவும் இருக்க வேண்டும். அதற்கு மனக்கட்டப்பாடு அவசியம். சூட்சும உடல் மனம், ஸ்தூல உடல் ஆத்மா. அதான் சொல்றாரு, ஒரு கத்தி இருக்குன்னாக்க அந்த கத்திய ஒரு டாக்டர் கையில இருந்தா நமக்கு கேன்சர் இருந்தா அதை ஆப்ரேட் பண்ணி நம்ம உடம்பு குணம் பண்ணுவாரு. அதே இது ஒரு திருடன் கையில போனா நம்ம குத்தி கொண்டுடுவான். நம்ம எப்படி யூஸ் பண்ணோம்? இதான் நம்ம பாடி நமக்கு உடம்பு கொடுத்துருக்காரு பகவான். 84 லட்சம் வகையான பிறவிகள் இருக்கு இந்த உலகத்துல நம்ம பார்த்துருக்கோம். ஸ்பேசஸ் இருக்குன்னு சொல்லிட்டு எத்தனை எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேங்கிற மாதிரி இந்த நம்ம மனுஷ பிறவி கிடைச்சிருக்குது. இதை நல்லபடியா நம்ம புரிஞ்சுக்கணும். எதுக்கு இந்த மனைவி இந்த பிறவி நம்ம பகவான் கொடுத்துருக்காருன்னு யோசனை பண்ணி நம்ம பக்தி பண்ணிட்டு அவருடைய லோகத்துக்கு நம்ம போய் சேரணுங்கிறது தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அர்ஜுனன் கூறினார், புலன்களின் அதிபதியே, உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகிறது. அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். சித்தர்கள் மரியாதையுடன் உம்மை வணங்கும் அதே சமயத்தில் அசுரர்கள் அச்சமுற்று இங்கு ஓடுகின்றனர். இவை அனைத்தும் சிறப்பாக பெறுகின்றன. மகாத்மாவே, பிரம்மாவை விட சிறந்தவரே, நீங்களே ஆதி படைப்பாளர். எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? எல்லையற்றவரே, தேவர்களின் தேவனே, அகிலத்தின் அடைக்கலமே, தாங்கள் அடிவற்றவர், எல்லா காரணங்களுக்கும் காரணம், இந்த ஜட தோற்றத்திற்கு அப்பாற்பட்டவர், நேரே ஆதி தேவர், புருஷர், மிகவும் பழமையானவர், படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலம், அனைத்தும் அறிந்தவர், அறியப்பட வேண்டிய வரும் நீரே, பௌதீக குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலம் நீரே, எல்லையற்ற ரூபமே, பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் தாங்கள் பரவியுள்ளீர் அப்படின்னு சொல்றாரு அர்ஜுனன். அழகா சொல்றாரு, உம்மை எனது நண்பன் என்று எண்ணி உமது பெருமைகளை நான் அறியாமல், கிருஷ்ணா யாதவா நண்பனே என்றெல்லாம் நான் உம்மை அகந்தையுடன் அழைத்துள்ளேன். பித்தத்தினாலோ பிரேமியினாலோ நான் செய்தவை அனைத்தும் தயவு செய்து மன்னிக்கவும். பொழுதுபோக்கான கேளிக்கையின் போது ஒரே படுக்கையில் படுத்திருந்த போதும் அல்லது உடன் அமர்ந்து உணவு அருந்திய போதும் நான் தங்களை சில நண்பர்களுக்கு மத்தியிலும் அவமரியாதை செய்துள்ளேன். இழிவடையாதவரே, இத்தகைய குற்றங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிப்பீராகன்னு அவர் சரணாகதி அடைகிறாரு. இதுவரை நான் என்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் அதே சமயம் பயத்தினால் எனது மனம் குழம்புகின்றது. எனவே தேவர்களின் இறைவனே, அகிலத்தின் அடைக்கலமே, ஏன் என் மீது கருணை காட்டி மீண்டும் தங்களது தெய்வீக ரூபத்தை அருள் புரிவீராகன்னு அர்ஜுன் கேட்கிறார் அவரை. விஸ்வரூபமே, 1000 கரங்களுடைய இறைவனே, தலையில் மகுடத்துடன் கைகளில் சங்கு சக்கரம் கதை மற்றும் தாமரை மலருடன் விளங்கும் உமது நான்கு கை உருவில் உம்மை நான் விரும்புகிறேன். உம்மை அந்த ரூபத்தில் காண நான் பேராவல் கொண்டுள்ளேன் அப்படிங்கிறாரு. குரு வம்ச வீரர்களில் சிறந்தவனே, எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் என்றும் கண்டதில்லை. ஏனெனில் வேதங்களை படிப்பதாலோ, யாகங்களை செய்வதாலோ, தானங்களாலோ, புண்ணிய செயல்களாலோ, கடும் தவங்களாலோ எனது இந்த உருவத்தை ஜட உலகில் காண்பது என்பது இயலாததாகும். எனது இந்த கோரமான உருவத்தை கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பி உள்ளாய். இனி இது முடிவு பெறட்டும். என் பக்தனே, எல்லா குழப்பங்களிலிருந்தும் விடுபடுவாயாக. அமைதியான மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை தற்போது காணலாம் அப்படின்னு பகவான் சொல்றார். சஞ்சய உவாச்ச இத்யர்ஜுனம் வாசுதேவஸ்
तदोक्त्वा स्वगं रूपं दर्श्यम् आस भूयः आश्वासयाम् आस च வீதம் ஏனம் பூத்வா புனः சௌமிய வபுர் மகாத்மா. திருதராஷ்டிரம் சஞ்சயன் கூறினான். புருஷோத்தமனான முழுமுதற் கடவுள் கூறினார், கிருஷ்ணன் அர்ஜுனனிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்களை உடைய தமது சுய உருவத்தையும் இறுதியில் 2 கரங்களுடைய உருவத்தையும் காட்டி அச்சமட்டு இருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். சாம் சுந்தர ரூபத்துல இருக்கிற அந்த கையில புல்லாங்குழல தலையில இந்த மயிர்பீலி வச்சிருந்து அந்த ரூபத்தையும் காட்டி அவருக்கு சந்தோஷப்படுத்தியிருக்கார் பகவான். இதுல அர்ஜுனன் காட்டினா கூட சஞ்சயனை எவ்வளவு அதிர்ஷ்டம் பாருங்க. பகவானை பார்க்க விஸ்வரூபத்தை பார்க்க முடிஞ்சது. அது நம்மளும் அதெல்லாம் கேட்டு நம்ம மனசுக்குள்ளேயும் இமேஜ் பண்ணி நம்மளும் பார்த்துட்டு நம்மளும் சந்தோஷம் அடையலாம். அவருடைய வைபவத்தெல்லாம் பார்த்துட்டு கிருஷ்ணரை அவரது உண்மையான உருவில் கண்டபோது அர்ஜுனன் கூறினான், ஓ ஜனார்தனா, மனிதர்களை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்போது அமைதி அடைந்து உள்ளது. நான் எனது சுய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன். புருஷோத்தமரான முதுமுழுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும் எனது இந்த உருவம் காண்பதற்கு மிகவும் அரிதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்களும் எப்போதும் நாடுகின்றனர் அப்படின்னு பகவான் சொல்றார். எனது அன்பு அர்ஜுனா, உன் முன் நிற்கும் என்னை களப்பற்ற பக்தி தொண்டில் மட்டுமே இதுபோன்று நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றிய உண்மையின் ரகசியங்களிலே உன்னால் நுழைய முடியும் அப்படின்னு பகவான் சொல்றார். எனது அன்பு அர்ஜுனா, எவனொருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, பலன் நோக்கு செயல்கள் மற்றும் மன கற்பனைகளின் களங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ, எனக்காக செயல்படுகின்றானோ, என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ மற்றும் எல்லா உயிர்களிடமும் நண்பனாக உள்ளானோ, அவன் நிச்சயமாக என்னை அடைகின்றான்னு பகவான் சொல்றாரு அர்ஜுனனுக்கு. இது நமக்கும் தான் ஆக்சுவலி. நம்மளும் இதே கேரக்டர்ல இருந்தா நம்மளும் அவர்கிட்ட அடைஞ்சிடலாங்கிறது புரியுது. இதே பாருங்க, அடுத்த ஸ்லைடு போடுங்க பிரபுஜி. இது முடிஞ்சு போச்சு. இதுதான் லாஸ்ட் ஸ்லோகம். அடுத்த ஸ்லைடு போடுங்க. இன்னொரு இதுல பார்த்துடலாம். உணவு பழக்கத்தை பத்தி சொல்றாரு. இந்த மாதிரி உணவு பழக்கம்லாம் இருந்து நம்ம நல்ல குணம் நமக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அடுத்த ஸ்லைடு போடுங்க. நேர மேலாண்மை வாழ்வை நிர்வாகித்தல். நாம் எப்போதும் நெருக்கடி நிலையில் வாழ்கின்றோமா அல்லது திட்டமிட்டு வாழ்கின்றோமா? அவசரம் ஓடுறோம். எதுக்கு அவசரம் இல்லைன்னு தெரியலாம ஓடுறோம். முக்கியம் எது முக்கியம் இல்லை, இப்படியே ஓடின்னு இருக்கோம். தெய்வ சிந்தனையோட இருக்கணும் நம்ம. அடுத்த ஸ்லைடு போடுங்க. ஆபத்தான கட்டங்கள், மன அழுத்தம், கவனச்சிதறல், அவசரம் முக்கியம், நாளை தேர்வு, மருத்துவ அவசரம், தேவையற்ற அழைப்புகள். பாருங்க, போனுக்கு இதெல்லாம் நம்ம எவ்வளவு டிஸ்ட்ராக்ட் பண்றதுங்கிறது அழகா காட்டுறேன். அதனால ஸ்ட்ரெஸ் இல்லாம பகவான் மேல நம்ம அட்டென்ஷன் கொடுத்து சந்தோஷமா இருக்கணும், ஸ்ட்ரெஸ் இல்லாம. அப்பதான் நம்ம பக்தியும் வரும். இந்த ஸ்ட்ரெஸ்ல போய் நம்ம மாட்டின்னு விடாம எப்ப பார்த்தாலும் போனு காலு அது இதுன்னு சொல்லிட்டு தேவைக்கு மாத்திரம் ஓகே. மற்றபடி இதெல்லாம் நம்ம லைஃப்பை எப்படி பிளான் பண்ணி இருக்கணும்னு யோசனை பண்ணணும். அடுத்த ஸ்லைட் போடுங்க. என்னது? வெற்றியில் இது ஒரு நிமிஷம். வீணாக்கப்படும் வாழ்க்கையின் நோக்கத்தை இழத்தல். முக்கியம் இல்லை. அவசரம் இல்லை. அண்டு முக்கியம் இல்லை. டைம் பாஸ், அரட்டை, சமூக வலைத்தளங்கள், இதெல்லாம் நம்ம ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு இது புரிஞ்சுன்றா இது நம்ம இம்ப்ரூவ் ஆயிடுவோம். அடுத்த ஸ்லைடு பாருங்க. எடுத்து என்ன இருக்குன்ட்டு பிரபுஜி. லாஸ்டா இது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, நான் ஸ்லைடு மூவ் பண்ணிட்டு இருக்கேன். இது லாஸ்டா இது. ஸ்லைட் ஷோல இருக்கேன், என்னால பார்க்க முடியாது. ஓகே, பார்க்க முடியாதா? ஓகே, ஸ்லைட் ஷோல இருக்கேன். இதான் லாஸ்ட் ஸ்லைடு தானே இது, இல்லையா? அதான் ஜி, ஸ்லைட் ஷோல இருக்கேன் நான். பிபிடிக்கு பவர் பாயிண்ட்ல இல்லை. நான் லாஸ்ட் ஸ்லைடா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. அப்படியா?
நெக்ஸ்ட் ஸ்டாண்ட் சேஞ்ச் பண்ணுங்க. இறைவனின் கருவியாக வாழுங்கள். இறைவன் காலமாக அனைத்தையும் தீர்மானிக்கிறார். நமது கடமை சரியான கருவியாக செயல்படுவது. சாத்வீக உணவு மற்றும் நேர மேலாண்மை மூலம் நம்மை தயார்படுத்திக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. பஞ்ச தத்துவ மந்திரம் சொல்லி கொடுத்த மாதிரி ஆச்சாரிகள் சொல்லி கொடுத்துருக்கா. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌரவ பக்த இருந்தா சொல்லிட்டு நம்ம மகாமந்திரம் சொல்லணும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இது பார்க்கலாம். இந்த குவிசஸ் பத்தி நான் சொல்ல விரும்புறேன். இந்த 11ஆம் சாப்டர் என்ன கிசஸ்ங்கிறது, இது குவிசஸ் நான் படிக்கிறேன். உங்களுக்கு நீங்க பாத்தீங்களான்னு தெரியல. வெப்சைட்ல போய் யாரும் பேசவே மாட்டேங்கிறீங்க. பேசினாதான் எனக்கு தெரியும். பக்தாஸ் டிவோட்டிஸ் யாராவது பேசுங்க. குவிஸ் நீங்க வெப்சைட்ல போய் குவிஸ் எல்லாம் அட்டன் பண்றீங்களா? ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்களா? அதை பண்ணினா நல்லா புரிதல் நல்லா வரும் நமக்கு. வேற ஒண்ணும் இல்லை. என்னக்கா நம்ம ஒரு கேட்குறோம் ஒரு விஷயத்த, அதை நம்ம திருப்பி ப்ராக்டிஸ் பண்ணணும்னாக்க ஒரு எக்ஸாம் மாதிரி இருக்கும். சின்ன சின்ன கேள்வி இருக்கு. அந்த கேள்வி பதில நம்ம ஆன்சர் பண்ணுங்க. தப்பானது அங்கே திருப்பி படிச்சு திருப்பி கரெக்ட் பண்ணிட்டு நமக்கு சரியான ஞானம் வரும். சஞ்சயன் பரமாத்மாவின் பிரகாசத்தை டேஷ் உடன் ஒப்பிடுகிறார். ஒரு பெரிய மைதானத்தை ஒளிர்விட செய்யும் ஃப்ளட் லைட்ஸ், ஆள் மாறாட்டம் செய்பவர்களால் உருவான பிரம்ம பிரகாசம். மேல் நூற்றுக்கணக்கான சூரியன்கள் ஒரே நேரத்தில் வானத்தில் உதிக்கின்றன. இதுதான் கேள்வி. இதுல ஆன்சர் நீங்க எதுவும் சரியா செலக்ட் பண்ணணும். பரமபுருஷனாகிய கிருஷ்ணன் மேன்மையை அறிந்திருந்தும் அர்ஜுனன் ஏன் இறைவனின் விஸ்வரூபம் காண விரும்புகிறான்? உறுதி செய்வதற்கான அவரது தனிப்பட்ட விருப்பம் காரணமாக இறைவனை திருப்திப்பட வேண்டும் என்றும் கிருஷ்ணரின் தெய்வீக தன்மையை மற்றவர்களை நம்ப வைக்க இதில் எதுவும் இல்லை. இது எந்த ஆன்சர்னாக்க, அவர் மற்றவங்களுக்கோசம் தான் பாக்குறாரு. அவருக்கு தெரியாதுன்னா பகவான் சொல்லிட்டு நம்மளா நம்பணும்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறார். கிருஷ்ணரின் பிரபஞ்ச வடிவத்தை காண எப்போதும் ஆர்வமுள்ள பக்தர் என்ன பண்றாரு? கிருஷ்ணரின் பிரபஞ்ச வடிவத்தை எப்போதும் ஆர்வமுள்ள பக்தர்ங்கிறது பொய். ஏன்னா அவர் உருவத்தை எப்பவும் பார்க்க முடியாது, அவ்வளவு ஈஸி கிடையாது. கிருஷ்ணரின் பிரபஞ்ச வடிவம் ஆன்மீக வானத்தில் நித்தியமாக அமைந்துள்ளதா? இல்லை, நித்தியமா இல்லை. இது வந்துட்டு போயிடுச்சு, அவ்வளவுதான். கிருஷ்ணரின் பிரபஞ்ச வடிவத்தை காண யாரால் முடியும்? பார்க்க விரும்ப அனைவருக்கும். இறைவனின் அனைத்து பக்தர்களும் மனதில் தரிசிக்க வேண்டும். அதை காணும் சக்தியை கிருஷ்ணர் அளிக்கும் பக்தர்களால் மட்டுமே காண முடியும். இதுதான் ரைட்டான ஆன்சர். அவருக்கு அது பர்மிஷன் கொடுத்தாதான் நம்ம பார்க்க முடியும். கிருஷ்ணரின் கருணையை நாம் எதன் மூலம் அடையலாம்? தினமும் கோயில்களுக்கு செல்வதன் மூலம், பள்ளிகளுக்கு மாதாந்திர நன்கொடை வழங்குவதன் மூலம், பகவத்கீதையின் சுய ஆய்வு மூலம். இல்லை, இது எல்லாமே தப்பு. சரணாகதி மற்றும் பக்தி மூலம் தான் அடைய முடியும்னு நம்ம பார்க்கிறோம். கிருஷ்ணரின் தெய்வீகத்தை நிலைநாட்ட உலகளாவிய விஸ்வரூபத்தை காட்டுமாறு அர்ஜுனன் கிருஷ்ணரும் ஏன் கேட்டார்? அதான், கிருஷ்ணரின் போதனைகளை யாரும் ஏற்க மாட்டார்கள். கிருஷ்ணரை ஒரு சாதாரண மனிதனாக யார் கருதுகிறார்கள்? ஏமாளியை கடவுள் என்று யார் தவறாக நினைக்கிறார்கள்? அவன் கிருஷ்ணருக்கு சமமாக முடியும் என்று எப்போதும் சவால் விடுபவர் யார்? மேல உள்ள அனைத்தும் டேஷ் காரணமாக அர்ஜுனன் ஒரு இடத்தில் அமர்ந்து பகவானின் பிரபஞ்ச வடிவத்தை காண முடிந்தது. அர்ஜுனனின் குடும்ப பரம்பரை, பாண்டவரின் பக்தி, ஒரு பெரிய வீரன், கிருஷ்ணரின் அசாத்திய ஆற்றல். அவருடைய அசாத்திய ஆற்றல்னால்தான் எல்லாமே பண்ண முடியும். குருக்ஷேத்திர போர் கௌரவர்களின் படி நடந்தது, பாண்டவர்கள் படி நடந்தது, ஹஸ்தினாபுரத்தில் மாநில தலைவர்கள் மூலமா நடந்தது. இல்ல, இது பகவானுடைய திட்டம். இந்த போர் நடந்ததே பகவானுடைய திட்டம். இந்த சொல்லுவா இல்லையா, நம்ம நிலத்துல பயிரிடுறோம், அதுல களைன்னு சொல்லுவா, புல்லு பூச்சி எல்லாம் வரும், அது எடுப்பா. அதே மாதிரிதான்
ஹஸ்தினாபுரத்துல அந்த பாருங்களேன், அந்த பஞ்சபாண்டவாறு அவர் எல்லாம் துரோணாச்சாரி எல்லாரும் இருக்கா, பீஷ்மாச்சாரியர் எல்லாருக்கும் முன்னாடியே புடைய உருவானா அந்த மாதிரி ஒரு ராஜா வந்தா நாட்டினோட நிலைமை என்ன ஆகும்? அதான் களை மாதிரி, அதனால களையை பிடுங்கணும்னு சொல்லிட்டு பகவான் வந்து எல்லாரையும் அழிக்கிறாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. நம்ம ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க. யாரோ பேசின மாதிரி இருந்தது. இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஹரி ஓம் தத்சயிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே விஸ்வரூப தர்சன யோகே நாம் ஏகாதசோத்யாயக. ஹரி ஓம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பத்திரி படிக்கலாம். வாஞ்சகல்பத்தருபிச்ச கிருபா சிந்துபிய வச்ச பதிதானம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தகி ஜெய். அனந்த கோடி பக்த விருந்தகி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். हरे कृष्णा महामंत्र की जय. श्री चैतन्य महाप्रभु की जय. भगवत गीता और भागवत ग्रंथों की जय. श्री श्री राधा गोविंदा की जय. अयोध्या श्री राम लल्ला की जय. गौरव प्रेमानंदा हरि हरि बोल. ஹரி ஹரி போல். ஹரி ஹரி போல். ஹரே ரொம்ப கிருஷ்ணா. நன்றி பக்தா. ரொம்ப நன்றி டிவோட்டி. நாளைக்கு மீட் பண்ணலாம் மீண்டும். ஹரே हरे கிருஷ்ணா. कृष्णा ஹரே हरे கிருஷ்ணா. कृष्णा प्रभु जी प्रभु जी हरे कृष्णा லைவ் மூடிடுங்க பிரபுஜி.